அண்ணா, அந்த தூரத்துல இருக்கும் நீலமலைக்காடு பற்றி தாத்தா சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? அங்கெல்லாம் ஒரு மாயப்பறவை இருக்கிறதா? ஆனால் இன்று நாம் அங்கே சென்று பார்த்தால் என்ன? தயவு செய்து எனக்கு உதவுங்கள். நரி என்னை துரத்திய போது நான் விழுந்து விட்டேன். அண்ணா, பறவை பேசுகிறது. தாத்தா சொன்னது உண்மைதான். இல்ல, இந்த பறவை காயமடைந்துள்ளது. இதை உன்னிடம் தரமாட்டோம். குழந்தைகளே, நான் பொய் சொல்லவில்லை. இந்த நரி காட்டின் அமைதியை கெடுக்க பார்க்கிறது. பயப்படாதீர்கள், உண்மை மட்டுமே வெல்லும் என்று சத்தமாக சொல்லுங்கள். உண்மை மட்டுமே வெல்லுமா? நன்றி பறவை நண்பரே, நாங்கள் மீண்டும் உன்னை பார்க்க வருவோம். உயிரினங்களுக்கு உதவுவதில் கிடைக்கும் மகிழ்ச்சியே தனிதான்.